இப்படி சொல்லம்மா எதிர்பார்த்த திருநாள் பிறந்தாச்சம்மா புதுமோகம் அதில் யோகம் மறந்தாச்சம்மா சிவந்த முகத்தை ரசிக்கும் சுகத்தை தொட்டு விட கட்டழகன் பக்கம் வர எல்லாருக்கும் அம்மா பொண்ணு கொஞ்சம் நில்லம்மா சொன்னா என்ன சுத்தி பொண்ணு இப்படி சொல்லம்மா பொடிச்சாடி வசமாக பொழியும் கொம்பு பழக புதிய சுகமும் வளருது தினசரி தொடருது என்னதுக்கும் அம்மா பொண்ணே கொஞ்சம் நிலம்மா சொன்னா என்ன சுற்றி பொண்ணே இப்படி சொல்லம்மா Good morning, doctor. Good morning. போலாமா? Doctor. Come. நான் தான் அவரை வரவழைச்சேன். என் வாழ்க்கையில இன்னைக்கு முக்கியமான நாள்னு நீங்க சொன்னீங்களே, அந்த நாள்ல அவர் ஏன் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். எனக்காக ஒரு சின்ன காரியம் செய்வீங்களா? இது என் கழுத்துல கட்டிடுங்களேன். ஒருவேளை இந்த ஆபரேஷன்ல எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா கன்னியா போறதை விட உங்க மனைவியா போயிடுறேனே. என்ன ஜானது குழந்தை மாதிரி எதுக்கு இப்ப அவசர கல்யாணம்? என் மேல நம்பிக்கை இல்ல? எனக்கு யார் மேல நம்பிக்கை இல்லைங்க. நான் உங்ககிட்ட என்ன பத்தி பேச வேண்டியது நிறைய இருக்குது. நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணதுக்கு அப்புறம் யார் நம்ம தடுக்க முடியும்? எதுக்கு இந்த ரகசிய கல்யாணம் எல்லாம்? வா.
உங்களை பத்தி தப்பா எடை போட்டுட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. பூமாலைய பிக்கிற குரங்கு இல்லம்மா அது. இப்ப இது ஆடுன்னா ஆடும், தாண்டுன்னா தாண்டும். உங்க பொண்ணு சொல்றபடியெல்லாம் ஆடுற ஒரு ஜீவன். எனக்குன்னு குடும்பம் கிடையாது, கும்பல் கிடையாது, முறைப்படி வந்து பேச. ஆனா இதே கயத்தை உங்க பொண்ணு வெளியே வந்த அப்புறம் கட்ட நான் துடிக்கிறேம்மா. எனக்கு அதுல நிச்சயம் சந்தோஷம் தான். ஏம்மா பயமா இருக்குதா? ஆமா, இந்த வைத்தியம் என்ன அவர்கிட்ட இருந்து பிரிச்சுடுன்னு எனக்கு தோணுது. எங்க அம்மா, என் அண்ணன், நீங்க, இந்த வைத்தியம் எல்லாருமா சேர்ந்து என்ன அவர்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறீங்க. ஏன் டாக்டர், ஏன் டாக்டர்? அப்புறம் என்னால சத்தியமா உயிரோட இருக்க முடியாது. இந்த வைத்தியம் எல்லாம் இல்லாம நான் ஒரு நாள் உயிரோட இருந்தாலும் அவரோட வாழ்ந்துட்டு போறேனே. டாக்டர், எனக்கு இது வேண்டாம் டாக்டர், பிளீஸ், எனக்கு இது வேண்டாம். பிளீஸ் டாக்டர், என்ன விட்டுடுங்க டாக்டர், என்ன விட்டுடுங்க டாக்டர். சார், சார், ஷூட்டிங் கிளம்பலாமா சார்? வேலையில கொஞ்சம் கவலையை மறக்கலாம் சார். ஒரு பேஷண்ட் பிடிவாதமா எனக்கு வைத்தியம் வேணான்னு சொல்றப்ப கட்டாயப்படுத்த என் தொழிலுக்கு உரிமை இல்லை. அப்பாடா, ஒரு வகையில நல்லதா போச்சு. உண்மை தெரிஞ்சு அந்த பொண்ணு கல்யாணமே வேண்டான்னு பொட்டோட வாழா வெட்டியா இருக்கிறதுல யாருக்கு புண்ணியம்? அத்தோட அந்த பிரகாஷ் நமக்காக எத்தனை கஷ்டப்பட்டிருக்கார். நாமே உங்களை பழக விட்டுட்டு இப்ப போடான்னு துரத்தனா அது என்ன நியாயம்? அதுக்காக ஆனந்தன்னு கல்யாணம் கொடுக்க சொல்றியா? நாளைக்கே ஜானாவுக்கு உண்மை தெரிஞ்சா அவ கதி. இப்படியே 10 வருஷம் கழிச்சு தெரிஞ்சா தெரியட்டுமே. அப்போ கட்டினவனும் குழந்தைகளும் தான் பெருசா போடும் இந்த பொண்ணுக்கு. இது எல்லாத்தையும் விட அவ பார்த்தது ஆனந்த, ஆனா பழகிறது காதலிச்சது பிரகாஷத்தானே. ஸ்ரீராமனை பார்த்துட்டு கோதண்டராமனுக்கு கழுத்தை நீட்டினா அது தப்பா? வாம்மா, எங்க வந்த? அம்மா துரத்தி விட்டாங்களே, உன் உயிரோடு இருக்கானா போயிட்டானான்னு பார்க்க வந்தியா? நான் எங்கேயோ முரடனா அனாதையா வாழ்ந்துட்டு இருந்தேனே, என்னை ஏன் மாத்தின? குடும்பம் பந்தம் பாசம்னு ஆசையை காட்டிட்டு ஆட்டம் முடிஞ்சு போச்சு, அடுத்த ஷோவுக்கு லேட் ஆச்சு, வீட்டுக்கு போடான்னா நான் எங்க போவேன்? எனக்கு வாழ இஷ்டம் இல்ல, ஆனா தற்கொலை பண்ணிக்க கூடாது இல்லையா? சீக்கிரமா பைத்தியம் முடிக்க ஒரு மருந்து வாங்கி கொடுத்துட்டு போயேன். என்ன மன்னிச்சிடுங்க. தயவு செஞ்சு யாராவது ஒருத்தர் மன்னிச்சிருங்க, மறந்துருங்க, கொடுத்து வைக்கல, விதி விளையாடிச்சு இந்த வார்த்தைகள்லாம் அகராதில இருந்து புடுங்கி எரிஞ்சிருங்களேன். அப்பவாவது வேற வார்த்தை எதுவும் இல்லாம ஏமாத்துட்டேன்னு ஒரு முறை உண்மை பேசணும் அந்த பொம்பளைங்க. காட் இட் குட். கடைசியா பேசுனதை குறிச்சுக்குங்க, டப்பிங்க்கு தேவைப்படும். என்னையா சந்தல பூந்து சொந்த வசனம் பேசிட்டு நல்லா இருந்தது. சொந்த அனுபவம் அப்படின்னா நாளைல இருந்து 4 தடவை தூக்குல தொங்கி பழகு. அடுத்த வாரம் நீ தூக்குல தொங்குற காட்சி எடுக்கணும், ரியலிஸ்டிக்கா இருக்கணும். சும்மா ஜோக்குக்கு சொன்னேன். கல்யாணமாமே பேப்பர்ல நியூஸ் படிச்சேன், டல்லா இருக்க. கல்யாணம் ஆயிடுச்சா? சினிமா கல்யாணத்திலேயாவது ஹீரோயின் சீன் முடிஞ்ச உடனேதான் தாலியை கட்டி கொடுப்பாங்க. என் வாழ்க்கை நாடகத்துல தாலி வாங்குற சீன் மட்டும்தான் சார், கட்டுற சீன் இல்ல. யூ ஆர் வெரி கிளியர்லி கன்ஃபியூசிங் மீ. புரிய முடியாதான் சொல்லையா? என் கல்யாணத்தை பத்தி கேட்டீங்கல்ல, ஐ ஆம் கெட்டிங் மேரிட். ஒரு நிமிஷம் இரு வரேன்.